உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் குப்பைமேனி இலை இருந்தது அப்படின்னா குப்பைமேனி இலையை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சோ இல்லை மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிடுங்க. அதை வந்து நல்லா பிழிஞ்சு சாறு மாதிரி ஒரு 1/4 டம்ளர், 7 வயது அப்படின்றதுனால 1/4 டம்ளர் சாறு மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதில் கரெக்டாக வந்து 20 ml மட்டும் அந்த மெஷரிங் கப்பில் எடுத்து மெஷர் பண்ணி 20 ml அவங்களுக்கு வந்து குடிக்க கொடுத்துருங்க. குடிக்க கொடுத்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நேரத்தில் வந்து அவங்களுக்கு சில பேர்த்துக்கு தான் குப்பைமேனி சாறு வந்து உள்ளுக்குள்ளே போய் டைஜஷன் ஆயிரும். பட் மோஸ்ட் ப்ராப்ளி நிறைய குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா குப்பைமேனி சாறு எடுக்கிறப்போ நம்மளுக்கு அந்த தொண்டையில் இருக்கக்கூடிய சளி, நெஞ்சில் இருக்கக்கூடிய சளி, அதே மாதிரி வயிற்றில் குடலுக்குள்ளே நம்மளுக்கு சளி கொஞ்சம் இருந்தது அப்படின்னா அது அப்படியே நம்மளுக்கு வாமிட் மூலமாக நம்மளுக்கு வெளியே எடுத்துகிட்டு வந்துடும். உடனே அவங்களுக்கு ஃப்ரீ ஆயிடுவாங்க. மோஸ்ட் ப்ராப்ளி நம்மளுக்கு நெஞ்சுக்குள்ளே உள்ள சளி எல்லாமே நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு வெளியேற ஆரம்பிச்சிடும். வெளியேறிடுச்சு, சளி நல்லா வெளியேறிடுச்சுன்னா அவங்களுக்கு இருமல், படுக்கிறப்போ அது மாதிரி டைம்லலாம் அவங்களுக்கு சுத்தமாக இருமல் வந்து இருக்காது. சளி நுரையீரலுக்குள்ள உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்து அடைச்சிக்கிட்டே இருந்தால் தான் குத்தி குத்தி ஒரு மாதிரி இருமல் வந்து எடுக்க ஆரம்பிக்கும். இதை ஃபாலோ பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து அதிமதுரை வேர் இருக்கும் பார்த்திங்களா, அது வந்து நல்லா ஸ்வீட்டாக தான் இருக்கும். சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்து மோஸ்ட் ப்ராபப்ளி அந்த அதிமதுரை வேரை வந்து ஈஸியாக கொஞ்சம் விரும்பி சாப்பிடவும் செஞ்சுருவாங்க. அதனால் அந்த அதிமதுரை வேர் வந்து எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு 1-2 துண்டு அப்படியே மென்று சாப்பிட்டாங்க அப்படின்னா அப்படி மென்று சாப்பிட கொடுங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் பவுடர் மாதிரி நல்லா பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அது 1 ஸ்பூன் இல்லாட்டி ஒரு 1/2 ஸ்பூன் அளவு எடுத்து தேனில் நல்லா குழப்பி அதை வந்து அவங்களுக்கு சாப்பிட கொடுத்துருங்க. காலையில் ஒருக்க, மதியம் ஒருக்க, நைட் ஒருக்க. இருமலும் சரியாயிரும், கொஞ்சம் கொஞ்சமாக சளியும் நம்மளுக்கு அழகாக நல்லா வெளியேறிடும். இது ஃபாலோ பண்ணிட்டீங்கனாவே உங்களுக்கு சரியாக வந்துடும். அது மீறியும் உங்களுக்கு சளி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, ரொம்ப இருமல் இருக்குது, ஃபீவரும் சளினால் இருந்துகிட்டே இருக்குது, சரியாகவும் சாப்பிடலை, வெயிட் குறைஞ்சிட்டே இருக்குது அப்படின்னா உடனே வந்து அப்படியே நாள் தள்ளி போடாமல் உடனே இமீடியட்டாக வந்து நாங்கள் கொடுக்கக்கூடிய சிரப்ஸ், டானிக்ஸ் எல்லாமே எடுத்துக்கோங்க. வித்தின் 1 or 2 டேஸில் உங்களுக்கு சளி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மோஷன் வழியாகவும் மூக்கு வழியாக எல்லாமே மெல்ட் ஆகி இலகி நம்மளுக்கு வெளியே வந்துடும். இது நல்லா வெளியே வந்துருச்சுனாவே அவங்களுக்கு சரியாக வந்துடும். அதுக்கப்புறமா நல்லா ஆவி பிடிக்கிறதுக்கு நல்லா சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு மூடிட்டு பெட்ஷீட் போட்டு நல்லா ஆவி பிடிக்க விடுங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு ஆயின்மெண்ட் மாதிரி கொடுப்போம். அதை வந்து நீங்கள் எடுத்து நல்லா நெஞ்சு புறங்கள்லாம் நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த நெஞ்சில் உள்ள சளி எல்லாமே நம்மளுக்கு இலக்கம் கொடுத்து அந்த ஹீட் நம்மளுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால இலக்கம் கொடுத்து நல்லா வெளியேற ஆரம்பிச்சிடும். மூச்சு தொந்தரவு, மூச்சு கஷ்டப்பட்டு விடுறாங்க, இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளமும் நம்மளுக்கு ஈஸியாக நம்மளுக்கு சரியாக ஆரம்பிச்சிடும். சளி ரொம்ப இருந்தாலும் சரி, வீசிங் பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்லை நம்மளுக்கு இழப்பு மாதிரி நம்மளுக்கு எடுத்தாலும் சரி, இல்லை சில பேர்த்துக்கு குழந்தைங்களுக்குலாம் ப்ரைமரி காம்ப்ளெக்ஸ் மாதிரி கூட இருக்கும், அது மாதிரி இருந்தாலும் சரி, நம்மளுக்கு எவ்வளோ சிவியராக சளி இருந்தாலும் அழகாக நம்ம வெளியேற்றி சரி பண்ணி கொண்டு வந்துடலாம். திருப்பி சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இம்யூனிட்டியை நல்லா பூஸ்ட் பண்ணி கொண்டு வரதுக்கு நல்ல மூலிகை மருந்துகள் இருக்குது. அதை தொடர்ந்து ஒரு 3 months சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னாலே சைனசைட்டிஸ், ஆஸ்மா, இது மாதிரி சைல்டுஹுட்டில் சின்ன பிள்ளைங்களுக்கு வீசிங் பிரச்சனைலாம் வரும் பார்த்திங்களா, இது மாதிரியான ஒரு ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே நல்ல மூலிகை சிகிச்சை மருந்துகள் இருக்குது. நல்லா க்யூர் ஆகிடுச்சு அப்படின்னா திரும்பி வாழ்நாள் முழுக்க நம்ம வராத அளவுக்கு நுரையீரல் நல்லா பலப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா வராமலும் நம்ம பார்த்துக்கலாம். என் பேர் மஞ்சுளா, 63 வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. 2 வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டு இருந்தேன். வீசிங் 15 வருஷமாக இருக்குது. 1 மாதம் சுகர் வந்து 213 இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து 178 இருந்தது. சாப்பிட்டதுக்கு அப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது. பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இப்போ பரவாயில்ல, நல்லா பேசுறேன். இருமலே இல்லைம்மா, அதுதான் அதிகமாக இருமிலே தான் இருப்பேன். இருமல் இது சரி வருது. சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியா போயிடும். அப்படிங்களா? சரி. வளர்ச்சிக்கிறது இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே 1 மாசமா வந்து மருந்து சாப்பிட்றேன். எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது. எந்த குறையுமே இல்லை, நல்லா இருந்து. ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ் சிறப்பு சிகிச்சைகள், ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள், நீர்க்கட்டிகள்,
ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். ஆரூஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ். அட்ரஸ் நம்பர் 6, வீரு டவர், ஜவஹர்லால் நேரு சாலை, ஈக்காட்டுத்தாங்கல், சென்னை 600032. Call 0730 5744 144.